ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஜலகாம்பாறைன்னு ஒரு ஃபால்ஸ் போகிறோம். இது எப்படின்னா திருப்பத்தூர் சிட்டியிலேருந்து, அதாவது பஸ் ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 12 to 14 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. அந்த லொக்கேஷனே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே அந்த டோட்டல் இப்போ 12 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் வந்துட்டு அவ்வளோ அருமையான லேண்ட்ஸ்கேப்பு, ஹில்ஸு, ஃபுல்லாக க்ரீனரி, கம்ப்ளீட் க்ரீனரி, அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு லேண்ட்ஸ்கேப்பு. ஸோ அந்த வழியாக ட்ராவல் பண்ணி இப்போ நம்ம ஃபால்ஸுக்கு போகிறோம். சரியா, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் பண்ணுவோம்.
யூடியூப் இல்லை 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 நான் அவங்க டெம்பிளோட வியூ பாருங்கள்.
ஆமாம் தம்மு கொடு. ஏன் நான் எனக்கு ஒன்றுமே வைக்க மாட்டீங்களா? என்னது விஷயங்க சம்மாடி உள்ள போல அங்க போய் இதை மட்டும் இதை உள்ள போயிடா ஃபுல்லாக வச்சுன்னா வேலைக்கு ஆகுது எங்கள் அப்பா தான் இதை மட்டும் பாக்கெட் அழகாக இடம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான ஃபால்ஸ். நான் எதிர்பார்க்கல இந்தளவுக்கு இருக்கும் அப்படின்னு. நிறைய சின்ன சின்ன ஃபால்ஸ்லாம் போயிருக்கேன். அஃப்கோர்ஸ் குற்றாலமும் போயிருக்கேன். பட் இந்த ஃபால்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. அது ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா செம்மையாக தண்ணி உள்ளது. அது ஒருத்தர் மட்டும் குளிச்சுட்டு இருக்காப்புல, அப்படி ஆளே தள்ளுது. அதையும் தாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காப்புல. பகல்லே வந்துருக்கணும். பகலில் வந்துருந்தால் இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக நான் வந்து ரொம்ப லேட்டு. நான் வந்து டவுன் பஸ்ஸில் வந்தேன். திருப்பத்தூர்லேருந்து டவுன் பஸ் எடுத்து வந்தேன். பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லை. 3 hours ஒன்ஸ் தான் பஸ் இருக்குது. இப்போ நான் திரும்ப போகிறதும் பஸ்ஸில் தான் போகணும். ஸோ இங்கே ஃபால்ஸ் கிட்டே இருந்தே பஸ் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 6 o'clock கிட்ட பஸ் வரும் போல். ஸோ இங்கேருந்து திருப்பத்தூருக்கு அகெயின் ஒரு 30 minutes அதிகபட்சம் போய் சேர்றதுக்கு. இன்னொரு வீடியோவில் இன்னொரு லொக்கேஷனில் திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம்.